Mula mali berpala, muda melayu mali mali berpala, awak yang berar, mali berpala sekarang berar itu bodoh tu kan boleh. Nihaga itu bodoh, sepam saja pete, mali berpay mali tawar, balik tawar, puna, itu bodoh bodoh tu, umur tu melayu umur bodoh, kita orang melayu pakai, anak raja orang itu sali berar itu bodoh utara. Injil nelayan, adik kita nelayan ini kerja. Orang selama ini beri beri kerja bodoh. Anja, adik perai, moni perai, bayi perai, janda perai, singgal perai, anja, kerja ini mana yang tu nikir beri. Mulukka mulukka, ini beri anggal orang ini beri beri pola beri kerja. Ini aram peran tu saya. Injil aram peran tu saya lagi. Yang itu. India, barat tu mandang kali, bodoh dia nak korang bawa kali. Yang orang, India barat tu mandang kali, ni si kerja pun kali. India, arahsan itu, yang tertutup Tamil Desa mana tu korang? Tamil Desa itu, umi awak ini baru mana baru lagi? India ni si mandang kali, berapa kali? Yang lain, yupol tu korang, barat tu mandang tu, boh pura ni bagai, yang tu yang mana? Agaknya, na yupol tu korang, mana dia awak buat kerja berdua korang? Ini sahaja, mana yang kami ini anu guna guna ini, awal awal pun orang nak ini terbentuk oleh ini, apa yang beral? Nihgal mungkin pertama kali sila nur pergi dengan ini cerita, anggora itu orang sarikan. Ippun hari tu pergi dengan orang itu, katanya mah, singa orang nak berani, mudik dari pada ini, hari ini nak, muna nampak sarikan lagi, nama sarik sehingga orang lawa, yang apa? Minum cerita mah, pertama ini. Nizam awak ini pasti, lelaki muda hari ini dah saya lagi sari saya ini, arah tin kara agak cermin dia jadi guna tu tin cermin motor kerana dia guna awak ni, ini sari saya berdua dengan dia, naan berdua. Ippu ini, yang mana bagai ini orang orang kereta selap itu, yang mana bagai indram pura, anggela orang berapa, anggela mula beri motor kerana anda cermin ini terbangil. Mori ber, ayah orang ini tan sehingga mori ber pun bagi hendak orang ini kerjakan itu yang mana ini, sehingga orang nara orang ini, awal beri ya, pesen mula agak, ini perlu mula berubah. Tambah dan berapa lagi mereka makan? Ini dalam ayah, si ba, arifan orang orang ini. Artinya, orang ini kecil kecil. Adam terus siapa? Tambah lagi tuanmu ini, kita tambah lagi nurin nurin ini. Anggela til, mudik pernah pun, nan kita orang ini, kita ni terutai beri ini. Yang ada bayar, jelas hingga tu melayan. Nan orang bela pun ini perta dari, anak orang ini panggil lagi kerja til, bela ni perta dari ini. Bintang pinna, pelan turun ille, orang orang dalam panjang kiri, naik turun yang agak berat, bengkak pinna yang dalam ni ille, alur alaga panjang sendir, kita cerita muka kita dah jual pinna alaga, panik panik de, mudah mai main alat, yang orang bagi ilang, yang ada ini pada nak bil, kui bete. Yang aku pelik ilah, pelik tu pun dia dalam garis ilah. Irende, Tamil minum, Tamil nanti minum. Yang aku, yang ke anak orang, pelik pun pelik, yang pelik tu. Ida terus je agak. Tamil ini, Tamil pelik je, yang orang orang bahad ilah pelik tu pun dia dalam. Agar asal dia. Marinda, firu muru raja mohon. Awan ni inu dia, ini mana nampak? Ini mana pertanyaan yang lupa ber? Awan ini sendiri kumpul dalam suri itu sendal. Nih kalau yeder berdom, yeder tu panikya berdom, bodoh panikya bodoh tu atau bodoh panikya orang orang bumbai ada berdom berdom, terang terang berdom berdom. Apa dah kita sura suri itu sendal, nana nana lagi panikya ini terang berdom, nanti naya berdom pun hilang. Anu, wujud perkara ni, nih kalau solo panjang ni, itu perkara yang terus, awak tu ni perkara yang,
நீங்கள் தமிழர் எழுச்சி மாநிலத்துக்கு கட்டுரைகள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டிருந்தார். நான் அதை ஏற்றுக்கொண்டு நான் சொன்னேன், நான் முதலில் சில கட்டுரை எழுதி அனுப்புகிறேன், அது தரமாக இருந்து நான் தொடர்ந்து எழுதலாம் என்று நீங்கள் சொன்னால் நான் தொடர்ந்து செய்வேன் என்று சொன்னேன். அதே போல நான் எழுதினேன், அதில் சில திருத்தங்கள் செய்து அவர் வெளியிட்டார். நான் தொடர்ந்து ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளாக அதன் துணை ஆசிரியர் இருந்து நிறைய கட்டுரைகளை அதில் எழுதியிருக்கிறேன். பெரும்பாலும் தமிழ் தமிழினம் சார்ந்த கட்டுரைகள் தான் எழுதியிருக்கிறேன். சில ஆங்கில கட்டுரைகளையும் தமிழிலே கூட பெருத்தரை கொடுத்திருக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே சுப்பிரமணிய சாமி அவர்கள் எழுதிய விரட் இந்து ஐடென்டிட்டி என்ற ஆங்கில மொழி நான் கண்டிப்பட்டது. அதை படித்துவிட்டு நான் எனது நண்பர்களிடம், என்ன இந்த சுப்பிரமணிய சாமி இப்போ எழுதியிருக்கிறாரே, இதற்கு ஒரு மறுப்பு நூல் எழுத வேண்டும் ஐயா என்று அவரை சொல்லும் பொழுது, அவரிடம் சொன்ன பொழுது அவர் என்ன சொன்னார் என்றார், இதற்கு நீங்கள் நூல் எழுத மறுப்பு நூல் எழுத வேண்டும் என்றால் குறைந்தது ஒரு மூன்று ஆண்டுகளாக நீங்கள் படிக்க வேண்டும் என்று சொன்னார். எனக்கு அவர் சொன்னது கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருந்தது. ஆனாலும் நம்மை விட மூத்தவர், அனுபவத்தில் முதியவர், எனவே அவர் சொல்கின்ற கருத்தில் ஏதோ ஒரு பொருள் இருக்கத்தான் செய்யும் என்று அதை நான் கைவிட்டு விட்டேன். அதைத் தொடர்ந்து நாகசாமி என்ற முன்னாள் தொல்லியல் தமிழ்நாட்டு தொழில் துறையின் இயக்குனர் என்று ஓய்வு பெற்றவர், ஓய்வு பெற்றவர் ஆங்கிலத்திலே ஒரு நூல் எழுதியிருந்தார், திருக்குறள் அண்ட் அப்டேட்மெண்ட் ஆஃப் சாஸ்திராஸ் என்ற அந்த நூல். இதை படித்துவிட்டு மறுபடியும் எனக்கு என்ன இந்த ஆங்கிலம் இப்படி எழுதியிருக்கிறாரே, இவருக்கு யாராவது மறுப்பு நூல் எழுதியிருக்கிறாரே என்று கேட்டபொழுது யாரும் ஆங்கிலத்திலே எழுதவில்லை என்று நான் அறிந்தேன். எனவே அதற்கு ஆங்கிலத்திலே ஒரு மறுப்பு நூல் எழுத வேண்டும் என்று நான் ஐயாவிடம் சொன்ன பொழுது மறுபடியும் அவர் என்ன சொன்னார் என்றால், இதை அந்த துறையை சார்ந்தவர்கள் எழுதினால் தான் இது சரியாக வரும் என்று ஒரு கருத்தை வெளியிட்டார்கள். அப்பொழுது எனக்கு அது ஒரு தன்மான பிரச்சனையாக நான் எடுத்துக்கொண்டேன். முதலில் சுப்பிரமணிய சாமி பொறுப்பு மறுப்பு எழுதாமல் சொன்னோம், அப்பொழுது இது மூன்றாண்டுகள் படிக்க வேண்டும் என்று சொன்னார். நாகசாமி பொறுப்பு பதில் மறுப்புரை எழுத வேண்டும் என்று சொல்கிறோம், இதற்கு வந்து அந்த துறையை சார்ந்தவர்கள் எழுத வேண்டும் என்று சொல்கிறார் என்று இது வந்து என் மனதை ஆழமாக பாதித்தது. எனவே இதை ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கொண்டு இதை எழுதி ஆக வேண்டும் என்று முனைந்து நான் நிறைய நூல்களை திரட்டினேன், நிறைய பக்கங்களை படித்தேன். அதற்கு ஒரு ஆங்கிலத்திலே மறுப்பு நூல் எழுதி எக்ஸ்கோரியேட்டிங், இதுதான் அந்த நூல் எக்ஸ்கோரியேட்டிங் நாகசாமி திருக்குறள் அண்ட் அப்ரிட்மெண்ட் ஆஃப் சாஸ்திராஸ் என்னும் நூலை ஆங்கிலத்தில் எழுதி 2020 ஜனவரி மாதம் வெளியிட்டேன். அதற்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. அது மட்டுமல்லாமல் இதை அமேசான் கிண்டிலும் பதிவேற்றம் செய்திருக்கிறோம். இந்த நூல் நான் எழுதுவதற்கு முன்னாக இதற்கு சில நூல்களை கொடுத்து உதவியவரும் ஐயா சீவ அரப்பனார் என்பதை நான் இன்று நன்றியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கொரோனாவின் தொடக்க காலம் ஐயா சீவா அருப்பினார் அவர்கள் என்னை தொலைபேசியிலே அழைத்தார்கள். ஐயா, நீங்கள் ஆங்கிலத்திலே நாகசாமிக்கு மறுப்பு நூல் எழுதியிருக்கிறீர்கள், எனவே உங்களுக்கு இந்த ஆங்கிலத்திலே புலமை இருப்பதை நான் ஏற்கிறேன். எனவே நமது ஐயா குணா அவர்கள் தமிழிலே தமிழனின் தொன்மை என்ற அருமையான நூலை எழுதியிருக்கிறார்கள், அதை நீங்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து கொடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்று ஒரு வேண்டுகோளை என்னிடம் வைத்தார்கள். நான் செய்கிறேன் ஐயா என்று ஒத்துக்கொண்டு அவரிடம் சில கேள்விகளை கேட்டேன். என்னவென்றால், முதலில் குணா அவர்களை அவர்களின் ஒப்புதலை நீங்கள் பெற்றீர்களா, இது குறித்து அவரிடம் பேசினீர்களா, அவர் இதற்கு சம்மதம் தெரிவித்தாரா என்று கேட்டபோது நாம் பேசிவிட்டோம், அவர் ஒப்புதல் எடுத்துவிட்டார், நீங்கள் செய்யலாம் என்று சொன்னார். அப்படியானால் நான் முழு புத்தகத்தை தொடர்ந்ததற்கு முன்னால் ஒரு சிறு பகுதியை நான் வேண்டுகோள் கொடுக்கிறேன், அதை அவர் பார்க்கட்டும், அவருக்கு மனது திருப்தி சரியாக இருக்கிறது என்று அவர் முடிவு செய்து அதை வெளியிட்டால் அதன் மற்ற பகுதிகளை
பின்னர் பார்க்கலாம் என்று நான் சொன்னேன். அவர் சொன்னதன்படி டேட் ஆஃப் கொல்லாப்பியம் இது தமிழகம் தொன்மையில் 17வது அத்தியாயம் என்று நினைக்கிறேன். தொல்காப்பியத்தின் காலம் என்று தலைப்பில் ஒரு பகுதி, அது ஆங்கிலத்திலேயே மொழிபெயர்த்து அவருக்கு மின்னஞ்சல்களை அனுப்பினேன். ஐயா அவர்கள் அதை பார்த்துவிட்டு சில இடங்களில் சரி செய்து அதை எனக்கு அனுப்பி நான் அதை மறுபடியும் சரிபார்த்து நானும் அதில் சில திருத்தங்களை செய்து பின்னர் அதை புத்தகமாக வெளியிட்டார்கள். அப்பொழுது நான் என்னென்ன ஆலோசனை சொல்லிட்டால், இது பக்கங்கள் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் ஆங்கிலத்தையும் தமிழையும் ரெண்டு பகுதியும் ஒரே பகுதியை இணைத்து ஒரே புத்தகமாக வெளியிடலாம் என்று சொன்னேன். அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு அவர்கள் அந்த புத்தகத்தை வெளியிட்டார்கள். இதிலே இந்த புத்தகத்திலே என்னுடைய பெயரை ஒரிஜினல் இன் தமிழ் பை குணா என்றும் டிரான்ஸ்லேட்டட் இன் இங்கிலீஷ் பை ஆர் சிங்காரவேலு என்றும் சரியாகவே பதிவு செய்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இந்த நூலுக்கு டிரான்ஸ்லேட்டர்ஸ் ஃபோர்வேர்டு நீங்கள் தர வேண்டும் என்று என்னை அவர் வேண்டிக் கொண்டதன் பெயரில் நான் எழுதி கொடுத்த டிரான்ஸ்லேட்டர்ஸ் ஃபோர்வேர்டையும் இதிலே இரண்டு பக்கங்கள் அடங்கிய இந்த டிரான்ஸ்லேட்டர்ஸ் ஃபோர்வேர்டையும் இதிலே பதிவு செய்திருக்கிறார்கள். இதிலேயே நான் என்ன குறிப்பிட்டிருக்கிறேன் என்றால், இதில் வந்து இந்த தமிழின் தொன்மை முழு நூலையும் நான் மொழிபெயர்ப்பாக ஏற்றுக்கொண்டாலும் முதலில் இந்த 17வது சாப்டர் ஒரு பகுதி டேட்டா தொழிலாக்கத்தை முதலில் செய்து முடித்திருக்கிறேன். இதற்கு அனுமதி அளித்த ஐயா குணா அவர்களுக்கு நன்றி என்று நான் என்னுடைய நன்றியை தெரிவித்திருக்கிறேன். இது முடிந்த பின்னர் நான் மற்ற பகுதிகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க தொடங்கினேன். அந்த நூல் இதுதான், இந்த தமிழின் தொன்மை இந்த நூல். இந்த நூல் கிட்டத்தட்ட 500 பக்கங்களை உடையது. இதிலே சில வரைபடங்கள் இருக்கின்றன, குறிப்புகள் இருக்கின்றன, ரெஃபரன்ஸ் என்று சொல்லக்கூடிய பகுதிகள் இருக்கின்றன. எனவே அந்த பகுதிகளையும் தொல்காப்பியத்தின் காலம் என்ற பகுதியையும் தவிர்த்து மீதமுள்ள பகுதிகளை நான் ஆங்கிலத்திலே A4 ஷீட்டில் எழுத ஆரம்பித்தேன். எழுதி முழுமையும் முடித்த பின்னர் நானே தட்டச்சு செய்து முழுமையாக அனுப்பினால் அவர் வயதானவர், உடல்நிலை சரியில்லாதவர், ஒரே சமயத்தில் சரிபார்க்க முடியாது என்ற அவருடைய உடல்நிலையை கவனத்தில் கொண்டு நான் 3 தவணைகளில் இதை அனுப்பி வைத்தேன். இது அனுப்பியவுடன் நான் ஐயா அவர்களிடமும் குணாவுக்கு நெருக்கமாக இதில் தொடர்புடைய ஆம்பூர் மணவாள என்பவரிடமும் குணா அவர்களுக்கு சென்னையிலே உறுதுணையாக இருந்து இந்த புத்தக நூல்களை எல்லாம் வெளியிட்டு துணை செய்து வருகின்ற ஜான்சன் அருள்தாஸ் என்ற நெடுமாறன் அவர்களிடமும் அடிக்கடி தொலைபேசியிலே பேசியிருக்கிறேன். அப்பொழுது அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், ஐயா அவர்கள் இன்னும் உங்கள் நூலை சரிபார்க்க தொடங்கவில்லை, அவருக்கு வேறு சில பணிகள் இருக்கின்றன, முடித்தவுடன் தொடங்குவார் அப்படின்னு ஆரம்பத்தில் சொன்னார்கள். இது ஆரம்பம், இது வந்து நான் முதல் தவணையை அனுப்பிய போது கிடைத்த செய்தி. அப்புறம் இரண்டாவது முறையை நான் அனுப்பிய போது எனக்கு வந்து செய்தி என்னவென்றால், ஐயா அவர்கள் உங்கள் நூலை சரிபார்க்க தொடங்கிவிட்டார்கள், நன்றாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இதுதான் எனக்கு கிடைத்த செய்தி, எனக்கு கொடுக்கப்பட்ட செய்தி. இது இந்த 3 முதலில் டேட் ஆஃப் தொல்காப்பியம், அப்புறம் மீதி பகுதியெல்லாம் 3 பகுதி மொத்தம் இப்போ 4 தான் வந்து நான் அணிச்சு இது அணிச்சு முடிச்சிட்டேன். இதுக்கிடையில் ஐயா என்ன சொன்னாங்கன்னாக்க, அத்திரம்பாக்கம்னு ஒரு நூல் வந்து எழுதியிருக்கிறார் ஐயா, வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாரு, அதையும் வந்து நீங்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து கொடுக்கணும், அதை இந்த நூலில் கடைசி அல்லது அதுக்கு முதல் அத்தியாயமாக இதை சேர்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு வேண்டுகோளை வச்சார். அதுக்கு நான் ஒத்துக்கிட்டேன். அப்போ ஐயா குணா அவர்கள் வந்து எனக்கு அதை அந்த இது வந்து மின்னஞ்சலை எனக்கு அனுப்பிச்சு வச்சார். அதோட அந்த ஜான்சன் அருள்தாசன்
அதை நகலெடுத்து அதையும் எனக்கு குருநாதர் நேரிலே கொடுத்தார். அதுக்கப்புறம் இதே உட்காந்து நான் எழுத ஆரம்பித்தேன். இதே அதே மாதிரி ஏன் ஒரு ஷீட் எடுத்து எழுதி நான் எனக்கு வந்து நான் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் டைப்பிஸ்ட் கிடையாது, தட்டச்சு வந்து பயிற்சி கிடையாது. இந்த ஒரு வருட கிருஷ்ணாவில் தான் அடித்தேன். எனக்கு கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆயிருக்கு அந்த வேலையை எழுத ஆரம்பித்து முடிக்கிறது. கிட்டத்தட்ட அந்த கொரோனா பீரியடில் ஃபுல்லாக நான் செஞ்ச வேலை இந்த வேலை தான். எல்லாம் பண்ணி அடிச்சிட்டேன். கடைசியில் ஒரு நாள் என்னாச்சு, ஐயா இந்த அருள் ஜான்சன் அருள்தாசன் வந்தார், வந்து என்ன பண்ணார், இந்த இதை வந்து என்ன கொடுத்தார், இந்த பைண்ட் பண்ண காப்பி வந்து கொடுத்தார், இதை கொடுத்தார், என்ன இதை கொடுத்தாதான் பிரித்து நான் பார்த்தேன். எனக்கு ஒரு அதிர்ச்சி இருந்தாலும் அந்த அதிர்ச்சி வந்து அவரிடம் நான் காமிச்சிக்கலாம். அவர் கொடுத்துட்டு போயிட்டார். அப்புறம் நான் என்ன பண்ணேன், உடனே ஐயாட தொடர்பு பண்ணேன், என்ன ஐயா இதுமாரி எழுதிக்கிறாரு, தமிழ் சாண்டி குட்டி குணான்னு போட்டுக்காரு, தமிழக ஆய்வாளர் போட்டுக்கிறாரு, தமிழ் சாண்டி குட்டி குணா தமிழக ஆய்வாளர் போட்டுக்கிறாரு, இது என்ன அப்படி பண்ணிட்டாரு ஐயா, நான் மொழிபெயர்த்து கொடுத்தேன், அவர் இருக்கும் அவரே ஆங்கிலத்தில் எழுத மாரி போட்டுக்கிறாரு, இது எப்படி நியாயம் அப்படின்னு ஐயாவிட்ட சொன்னேன். அப்புறம் ஐயா என்ன பண்ணாரு, நீங்கள் வந்து அதை வந்து திருத்தம் பண்ணணுமோ அதை பண்ணி எனக்கு அடிச்சு கொடுக்க நான் பேசுறேன் அப்படின்னா, அதனால நான் என்ன பண்ணேன், திருத்தம் பண்ணி என்ன பண்ணேன் பாருங்க, இதை போட்டு ஒரிஜினல் இன் தமிழ் பை குணா போட்டு டிரான்ஸ்லேட்டட் இன் இங்கிலீஷ் பை ஆர்சிஆர் அப்படின்னு திருத்தம் செஞ்சு இதை அடிச்சு விட்டேன். ஐயாவை அடிச்சு விட்டேன். ஐயா இதை வச்சுக்கிட்டு குணாவிட்ட பேசியிருக்கிறாரு, ஆம்பூர் மணவாளிட்ட பேசியிருக்கிறாரு, ஜான்சன் அருள்தாஸ்ட்ட பேசியிருக்கிறாரு, அவங்க எதுவுமே ஒத்து வரலை. இதில் வந்து இன்னொரு செய்தி என்னன்னா, இந்த என்னை கொடுத்த இந்த பகுதியில் வந்து ப்ரீஃபேஸ்டு இங்கிலீஷ் எடிஷன்றது வந்து பிளாங்காக இருக்குது, அது வந்து அந்த சமயத்தில் அவர் ஒன்றும் பண்ணலை. ப்ரீஃபேஸ்டு அண்ட் இங்கிலீஷ் எடிஷன் அப்படின்றது பிளாங்காக இருக்குது. இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையெல்லாம் அவங்கள்ட்ட கொண்டுட்டு போகும்பொழுது அவர் என்ன, நான் என்ன சொல்கிறேன், எனக்கு செய்தி வருது இவர் வந்து புத்தக வடிவாக கொண்டு வர போகிறான்னு தெரிஞ்சால் நான் என்ன பண்ணுறேன், அவருக்கு ஒரு மின்னஞ்சல் அனுப்புகிற மூலம் அவர் அந்த மின்னஞ்சலை பார்த்துட்டு அவர் பதில் போடாமல் என்ன செய்கிறாரு, ஜான்சன் அருள்தாஸ்ட்டு ஒரு கடிதம் எழுத சொல்கிறார். அதில் சில விஷயங்கள்லாம் அவர் எழுதியிருந்தார், நான் வந்து ஐயா அதை நிறையா பண்ணியிருக்கிற மாற்றம் பண்ணிடுற அந்த மாற்றம் பண்ணி இந்த மாற்றம் பண்ணிக்கிறாருன்னு சொல்லி ஒரு 1.5 பக்கத்துக்கு இந்த இது அனுப்பிச்சிருந்தார் மின்னஞ்சல். நான் அது ஒரு பாயிண்ட் வந்து இதெல்லாம் தப்பு இதெல்லாம் சரி கிடையாதுன்னு சொல்லி பதிலுக்கு மின்னஞ்சலில் பதிலில் குணாமும் போட்டேன், அதே ஜான்சன் அருள்தாஸும் போட்டேன். இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் அவனும் எங்கேயே நேராக பேசினார், வந்து தொலைபேசியில் நேராக பேசினா தொலைபேசியில் பேசினார், பேசணும் நான் சொல்லிட்டேன், நான் வந்து மொழிபெயர்த்து கொடுத்துருக்குறேன். இதில் வந்து நான் குறிப்பாக என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னாக்கா, இமெயில் வந்து இந்த இமெயிலில் கிளியராக எழுதியிருக்கேன், 19 நவம்பர் 2021 ஒரு இமெயில் எழுதியிருக்கேன், அதில் நல்லா எழுதியிருக்கேனாக்கா, ஐயா ஃபைன் அ ஹோப் யூ ஆர் இன் குட் ஹெல்த், ப்ளீஸ் ஃபைண்ட் அட்டாச் ஃபைல் கண்டெய்னிங் த டிரான்ஸ்லேஷன் ஆஃப் யுவர் தமிழின் தொன்மை இன் இங்கிலீஷ் டைட்டில்ட் அஸ் தி ஆன்டிக்விட்டி ஆஃப் தமிழ்ஸ். நான் கொடுத்த டைட்டில் தி ஆன்டிக்விட்டி ஆஃப் தமிழ்ஸ். ஐ ஹவ் லெஃப்ட் பிளாங்க் ஸ்பேசஸ் அண்ட் சர்டன் அண்டர்லைன்ட் வேர்ட்ஸ் ஆர் சென்டென்சஸ் தேர் எவர் I have my own doubts. Kindly put the correct words or sentences and correct the spelling wherever necessary. I will send the page's details in Tamil through WhatsApp in this regard. So the email answer. This is print out. This is full print out. The email answer is print out. இதெல்லாம் போனது அப்புறம் பெரிய எல்லாம் விளக்கமாக இருக்குது. அதாவது எல்லாம் அர்த்தம் அவர் தமிழில் எழுதுறது அவர் ஆசிரியர். அதனால் இந்த இது வந்து இப்போ அதில் வந்து ஒரு இமெயில் மறுபடியும் ப்ரீஃபேஸ்ட் இங்கிலீஷ் எடிஷன் எழுதும்போது அதில் பேர் எழுதியிருக்கிறார். அதில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்த விச் சீஸ் இஸ் பிரிண்ட் இன் இங்கிலீஷ் வித் தி ஏபிள் சப்போர்ட் ஃப்ரம் திரு சிங்கார் மேடம் ரிட்டையர்டு சீஃப் மேனேஜர் ஆஃப் பேங்க் ஆஃப் இந்தியா சென்னை, ஹூ ஒர்க்டு ஹார்ட் ஃபார் அ இயர் டு ப்ரெசன்ட் எ டிராஃப்ட் டிரான்ஸ்லேஷன் ஆன் விச் ஐ ஒர்க் டு ரிவ்யூ ஓவரால் ரீகன்ஸ்ட்ரக்ட்னு சொல்லி முதல் பேராவில் இருக்கிறார். அதேமாரி அதனுடைய கடைசி பேராவில் என்ன இருக்கிறார் அப்படின்னா,
earnestly thank the Thiru Sigar Vela for providing me a base translation. அப்படி கேக்குறாரு. இப்போ இதெல்லாம் முடிஞ்ச கடைசில பாத்தீங்கன்னா இது ஒன்றும் கதைக்கு ஆகலன்னும் போது ஐயா நிறைய பேர்ட்டு பேசுறாருன்னும் போது ஒன்றும் வேலை ஆகல அப்படிங்கும் போது அப்புறம் என்ன வந்து இமெயிலெலாம் கொடுத்து கொடுத்து ஒன்றும் பண்ணல. அதுக்கப்புறம் வந்து புத்தகம் வருது, இதுதான் அந்த புத்தகம், ஆங்கிலத்தில் எழுதி வந்த புத்தகம். இதில் பார்த்தீங்கன்னா அவர் என்ன இருக்காருன்னா, நான் கொடுத்த தலைப்பு வந்து தி ஆன்டிக்விட்டி ஆஃப் தமிழ்ஸ், அவர் கொடுத்த தலைப்பு தமிழ்ஸ் ஆன்டிக்விட்டி. பேர் என்ன பண்ணுறாரு, வெறும் குணம்னு பண்ணுறாரு. அதேமாதிரி இங்கே பாருங்க, முதல் பக்கத்தில் இருக்கிறவர் என்ன பண்ணுறாரு, தமிழ்ஸ் ஆன்டிக்விட்டி குணம்னு பண்ணுறாரு. அப்போ என்ன அர்த்தம் ஆகுதுனாக்கா, இந்த நூலை இவரே ஆங்கிலத்தில் எழுதின மாரி ஒரு பொய் தொண்டரை கொடுத்துருக்குறாரு. இது எப்படி ஏற்றுக்க முடியும், இதுதான் பிரச்சனை. இது வந்து அறம் பிறந்த செயல் அப்படின்னு அவருக்கே நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜாக அடிச்சு விட்டுறேன். அவர் வந்து இந்த புத்தகத்துக்கு பின்னாடி வந்து எழுதுகிறார், இந்த புத்தகத்துக்கு தமிழின் தமிழ் புத்தகத்துக்கு பின்னாடி என்ன எழுதுகிறாருன்னா, மண்ணையும் கொடியையும் கொற்றத்தையும் இழந்த தமிழ் பேரினம் திராவிட இனம் எனும் பொய் பொய்ப்பெயரில் புதைக்கப்பட்டு கிடக்கிறது. அது தன் தலையெழுத்து தன் அடையாளத்தையும் இறைமையையும் மீட்டெடுத்து உதவும் ஆற்றல் வரலாறையினும் அடிப்படை அறிவியலுக்கு உண்டு. மறைக்கப்பட்டும் திரிக்கப்பட்டும் திருடப்பட்டும் சிறுமைப்படுத்தப்பட்டும் கிடக்கும் தமிழினத்தின் வரலாற்றை மீட்டெடுக்கும் திருப்பணி ஆங்காங்கே தொடங்கியுள்ளதை காண கண்கள் கூறிக்கின்றன. இது ஒரு தொடக்கமையாகும். செய்ய வேண்டிய உலகளவு பகை முடித்த தமிழினம் விரைவில் உயிரிழும் என்பதற்கான அறிவுரைகள் தெளிவாக தெரிகின்றன. அதனால் பொய்மின்றி இன மீட்பு கட்டளை ஆற்ற வேண்டியது காலத்தின் அறைகோள் அப்படின்னு அவர் எழுதிட்டு, ஒரு தமிழன் என்ற முறையில் சிங்கார வேலை என்ற தமிழன் குணா என்ற தமிழனுக்கு கை கொடுக்கிறேன். ஆனால் குணா என்ற தமிழன் சிங்கார வேலை என்ற தமிழன் காலை கொடுத்து எழுதுகிறார். இதை எப்படி ஏற்க முடியும், இதை சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டேன். தமிழர்களாகிய நீங்கள் தான் இது குறித்து முடிவு செய்யணும். நன்றி, வணக்கம்.